கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணத கிளேஷ நாசாய கோவிந்தாய நமோ நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ராமபிரானின் புனர்பூச நட்சத்திரம், சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ஏகாதசி அஜா ஏகாதசின்னு அழைக்கப்படுறது. இந்த ஏகாதசி விரதத்தால் கிடைக்காத நற்பலன் எதுவுமே இல்லை. செல்வம், கல்வி, ஆயுள், ஆரோக்கியம், இழந்ததை பெறுதல், பதவி என ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த ஏகாதசி விரதத்தினால கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய தினம் புனர்பூசம் கூடிய ஏகாதசின்றதுனால நம்ம ராம கர்ணாமிரதத்துல உள்ள ஸ்ரீராம பஞ்சரத்னம் பாராயணம் செய்யலாம். இதை சொல்வதால் அனைத்து பாபங்களும் அழியும். இன்றைய தினம் அஜா ஏகாதசின்னு பார்த்தோம். இந்த அஜா ஏகாதசின்றது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசின்னு பொருள்படும். இதை ஆனந்த ஏகாதசி, அன்னதா ஏகாதசின்னு சொல்லுவார். இது ஒருவரது முன்வினை பாபங்களை நீக்கக்கூடியது. இந்த நாளில் எவர் ஒருவர் உபவாசம் இருந்து பகவான் ஸ்ரீஹரியை வழிபடுகிறாரோ அவரது பாபங்களின் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவர் அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணம் சொல்றது. விரதம் இல்லாதோரும் இந்த விரத மகாத்மியத்தை கேட்டாலே நற்பலன்களை பெற முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எவரொருவர் இந்த நன்னாளில் இந்த விரத மகிமையை விவரிக்கும் இந்த கதையினை கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அல்லது சொல்கிறாரோ அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்னு ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டர்ட்ட சொல்றார் அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணம் சொல்றது. நம்ம அஜா ஏகாதசி விரத மகிமை பார்க்கலாம். முன்னொரு காலத்துல பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய ரகுவம்சத்துல அரிச்சந்திரன்ற அரசன் இருந்தான். அவன் சத்தியம் தவறாம அரசாட்சி புரிஞ்சுன்னு வந்தான். அவனுக்கு சந்திரமதின்ற மனைவியும் லோகிதாசன்ற மகனும் இருந்தனர். நாடும் அவனும் எந்த விதமான குறையும் இல்லாம சுபிக்ஷத்தோடு இருந்தனர். விதிவசத்தால் ஹரிச்சந்திர மகாராஜா தனது நாடு, நகரம் அனைத்தையும் இழக்க நேரிட்டது. அதோடு தனது மனைவி, மக்களையும் விற்கக்கூடிய மிக கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். பக்திமானான ஹரிச்சந்திரன் நாய்களை உண்ணும் சண்டாள குலத்தவனுக்கு அடிமையாகி மயானத்தை காக்கும் பணியில் அமர வைத்தது அவரது விதி. ஆனாலும் அந்த நிலையிலும் ஹரிச்சந்திர மகாராஜா தனது சுயத்தன்மையை இழக்காமல் சத்தியத்தினை கைவிடாமல் கடைபிடித்து வந்தார். இன்னும் எத்தனை காலம்தான் இது போன்ற வேதனையிலேயே வாடுறது, இதுல இருந்து மீள்றதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு சொல்ல அவருக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அப்போ அதிர்ஷ்டவசமா அந்த வழியா கௌதம முனிவர் போயிட்டு இருந்தார். அவர்கிட்ட இதுல இருந்து மீள்றதுக்கு ஏதானும் வழி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்றார். ஹரிச்சந்திரனுடைய சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவர் அவருக்கு இந்த அஜா ஏகாதசி விரத மகிமையை எடுத்து சொல்றார். ஹரிச்சந்திரா, உனக்கு நல்ல காலம். இன்னும் 7 நாட்கள்ல இந்த பாபங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய இந்த அஜா ஏகாதசின்ற அன்னதா ஏகாதசி வர இருக்கு. அந்த நாள் மிகவும் மங்களமானது. இந்த நாள்ல கண் விழித்து நீ இருக்கக்கூடிய அந்த நிலையில உன்னால மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, உபவாசத்தை மட்டுமானும் செய். இன்றைய தினம் கண் விழித்து பகவான் ஸ்ரீ ஹரியின் திருநாமத்தை உச்சரிச்சுட்டே இரு. அதன் காரணமாக உன்னுடைய முற்பிறவி பாபங்கள்ல இருந்து விடுதலை பெற்று நீ நல்ல நிலையை அடைவாய்னு சொல்றார். கௌதம முனிவர் சொன்னபடியே ஹரிச்சந்திரனும் இந்த அஜா ஏகாதசி நாள்ல உபவாசம் இருந்து அவனுடைய பாபங்கள் எல்லாம் நீங்கி திரும்பவும் நாடு நகரத்தை பெற்று நல்ல நிலையை அடைந்தான். மேலும் இந்த விரதத்தின் பலனால மாயையின் காரணத்தினால உயிரிழந்த தனது மகனை மீண்டும் அடைந்தான். அத்துடன் மனைவியோடு ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தையும் அடைந்தார்ன்றது இந்த விரத கதை. இத ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கு சொல்றார். இன்னும் இந்த அஜா ஏகாதசியோட சிறப்புகளா சொல்றார். இந்த நன்னாள்ல மேற்கொள்ளும் விரதத்தினாலையும் இந்த விரத மகிமையை கேட்டாலும் நாம முற்பிறவிகள்ல பல பிறவிகள்ல செய்த பாபங்களின் விளைவால் இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா துன்பங்கள், அதை உடனடியாக நீக்க வல்லது, அவ்வளவு பலன் தர வல்லது. இதனால் அவர்கள் அனைவரும் இறுதியில் பக்தி லோகத்தை அடைவர்னு சொல்றார். எவரொருவர் இந்த நன்னாளில் இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையை கேட்கிறாரோ, படிக்கிறாரோ, சொல்கிறார்களோ அவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனையும் அடைவார்னு கிருஷ்ணர் யுதிஷ்டர்ட்ட சொல்றார் அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. விரதம் இல்லாதோரும் இந்த அஜா ஏகாதசி விரத மகிமையை கேட்டாலே அவர்கள் நற்பலன்களை அடைய முடியும் என்பது நிச்சயம். நாம இன்றைய தினம் புனர்பூசத்தோட கூடிய ஏகாதசி வரதுனால ஸ்ரீராம பஞ்சரத்னம் பார்க்கலாம். ஸ்ரீராம பஞ்சரத்னம். கஞ்சாத பத்ராய தலோச்சனாய கர்ணாவதம் சோஜ்வல குண்டலாய காருண்ய பாத்ராய சுவம்சஜாய நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய
विद्युन्निबाम्बोदसुविग्रहाय विद्याधरैः संस्तुतसद्गुणाय वीरावताराय विरोधिहन्त्रे नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय संसक्तदिव्यायुधकार्मुकाय समुद्रगर्वापहरायुधाय सुग्रीवमित्राय सुरारिहन्त्रे नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय पीताम्बरालङ्कृतमध्यकाय पितामहेन्द्रामरवन्दिताय पित्रे स्वभक्तस्य जनस्य मात्रे नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय नमो नमस्ते किल पूजिताय नमो नमश्चन्द्रनिबाणनाय नमो नमस्ते रघुवंशजाय नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय नमो नमस्ते किल पूजिताय नमो नमश्चन्द्रनिबाणनाय नमो नमस्ते रघुवंशजाय नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय इमानि पञ्चरत्नानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः सर्वपापविनिर्मुक्तः स याति परमां गतिम् इति श्रीरामकर्णामृतान्तर्गतं श्रीरामपञ्चरत्नं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ஓம். இந்த அஜா ஏகாதசி நன்னாளில் அனைவரும் தவறாமல் இந்த விரத மகிமையையும் இந்த ஸ்ரீராம பஞ்சரத்னத்தையும் தவறாமல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.